ஸோ ஹாய் மக்கள், இப்போ வந்து நம்ம எஸ்டீமுக்கு வந்து கூலண்ட் ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா திடீர்னு அது பாயில் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக வண்டி எடுக்காதங்காட்டி அப்படியே கண்டுக்காம விட்டங்காட்டி அப்படியே இதாகிடுச்சு. எஸ்டீமோட தமிழ் வீடியோ யூடியூப்பில் தேடினா கிடைக்கவே இல்லை. அதுக்காட்டி நம்ம வீடியோவே பாருங்கள்ல. ரொம்ப பழைய வண்டிடா, இதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கூட கிடைக்கும். பழைய துரு பிடிச்ச வண்டிடா, இதை வச்சு நீ என்னடா பண்ண போற? சித்தப்பா, இந்த காருக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கு. இதோட இன்டீரியருக்கும் என்னோட எக்ஸ்டீரியருக்கும் பெர்ஃபெக்ட் மேட்ச். எனக்கு இந்த கார் தான் வேணும், ஃபிக்ஸ் ஆயிட்டேன். இதுதாங்க அந்த பாக்ஸு, அந்த கூலண்ட் ஆயில் ரீஃபில் பண்ணுற அந்த பாக்ஸு. இந்த பாக்ஸை நான் பாயிலர் ஆகும்போதே நாங்கள் கழட்டிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. சரி கழட்டிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணலாமேன்னு எங்கள் அப்பா க்ளீன் பண்ணார். அதில் பூரா செம்மண் அடித்து அப்படி கிடந்துச்சுங்க. ஃபுல்லாக பெட்ரோல் எப்படி ஒரு வண்டியில் ட்ரை ஆகுமோ அது மாதிரி ட்ரை ஆகிருந்துச்சுங்க கூலண்ட் ஆயில். அதுங்காட்டி ஃபுல்லாக க்ளீனு பண்ணி சரி போட்டுடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணிவிட்டு சரி அப்படின்ட்டு ரேடியேட்டரில் தண்ணி ஊற்றி ஸ்டார்ட் பண்ணி மட்டும் வச்சுருந்தோம் அன்னைக்குன்னு. ஏன்னா பேட்ரி உக்காந்துடக்கூடாதுன்னு, கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்ட்டு பேட்ரி உக்காந்துருன்னு சரின்னு தண்ணியை மட்டும் ஊற்றி ரேடியேட்டரில் பண்ணியிருந்தோம். ஆனால் நீங்கள் லாங்கெல்லாம் தண்ணி ஊற்றி ஓட்டுறது ரொம்ப பேடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்ஜின் வந்து ஒரு நேரத்தை போல் ஒரு நேரம் இருக்காது. அதுங்காட்டி கூலண்ட் ஆயில் என்ன மேக்ஸிமம் 300 600 வரைக்கும் தான் வரும். உங்கள் இன்ஜினையோ அடுத்து நீங்கள் போகிற ட்ராவலையோ நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ அந்த ரேடியேட்டர் கீழே வந்து ஒரு நட்டு கொடுத்துருப்பான், வெறும் ஒரு கை டைட்டில் தான் இருக்கும். அதை நீங்கள் கொரட்டை வச்சு கழட்டிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். அவ்வளோ ஒரு ஃபோர்ஸாக அந்த தண்ணி வரும். அந்த தண்ணி பச்சை கலரில் வராமல் எஸ்டீமில் வந்து ப்ரௌன் கலரில் வந்ததுங்க. ஏன்னா நீங்கள் போகிற அந்த ஃபேனு, அந்த ரேடியேட்ரு, அந்த இன்ஜினுக்குள்ளே இருக்க அழுக்கு, அந்த துருவேறினது எல்லாமே வந்து அந்த தண்ணி வழியாக தான் வரும். அந்த இன்ஜினுக்குள்ளே இருந்த பாகங்கள், அதாவது அந்த ஸ்பேர்ஸில் இருந்து வர அந்த தண்ணி ஒரு க்ரீன் கலரில் வந்தால் ஒரு ஓகே. ஆனால் அது வந்து எல்லோ கலரில் மாறிடுச்சு, தண்ணி ஒரு சுத்தமாக இல்லை. அதுக்காட்டி மேலே இருந்து ஒரு ஆர்ஓ வாட்டராக தான் நாங்கள் யூஸ் பண்ணோம். ஆர்ஓன்னா வந்து நீங்கள் ஒரு நார்மலாக அந்த உப்பு கரை பிடிக்கும் அந்த தண்ணி மாதிரி யூஸ் பண்ணாமல் நீங்கள் ரேடியேட்டரில் வந்து நீங்கள் எவ்வளோ வந்து ஒரு சுத்தமான தண்ணி யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ இன்ஜின் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இது மெக்கானிக்கிட்டையும் நீங்கள் போய் கேட்டு வேணாலும் நீங்கள் வந்து சாய்ஸ் பண்ணலாம். எஸ்டீமில் வந்து ரேடியேட்டரில் கீழே வந்து போல்ட்டு இருக்குது. அதை நீங்கள் கழட்டிட்டு வீட்லேயே வந்து நீங்கள் கூலண்ட் ஆயில் மாற்றுறதுனா அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு மணி சேவ் ஆகும். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் ரேடியேட்டரை கழட்டி அதை சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறம் மாட்டி அதுக்கு லேபர் சார்ஜ் கொடுத்து எல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு 2000 கிட்ட வந்துடும். ரெண்டாவது வந்து ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் விட்டாலும் டைமுக்கு கொடுப்பாங்க, அது இதுன்னு தெரியாது. அதுங்காட்டி சின்ன மெக்கானிக், அதுங்காட்டி சொல்கிறேன் கூலண்ட் ஆயில் ரீஃபில் பண்ணுறது அது நம்மளே பண்ணிக்கலாம் அவ்வளோ சீக்கிரமாகவே. இன்ஜின் ஆயில், இன்ஜின் ஃபில்ட்ரு இது எல்லாமே நம்மளே மாற்றிக்கலாம். ஏர் ஃபில்ட்ரு இதெல்லாம் சின்ன மெக்கானிக் இருக்குதுங்க. அதுங்காட்டி யூடியூப்பில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கூலண்ட் ஆயில் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டு அது பாயில் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணோம். அது வந்து நம்ம ஆள் கை வச்சு ரேடியேட்டர்லேயே கை வச்சு காமிக்கிறா இருப்பாருங்க. கூலண்ட் ஆயில் வந்து புதுசு மாற்றினா எவ்வளோ ஒரு கூலிங்காக அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து கூலண்ட் ஆயில் வந்து ஹீட் ஆகாது. இதே பழைய ஆயில் இருந்தாலோ இல்லை நீங்கள் வாட்ரு ஊற்றி நீங்கள் ஓட்டிக்கிட்டு இருந்தாலோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து ரேடியேட்டர்லேயும் கம்ப்ளைண்ட் வரும், இன்ஜின்லேயும் கம்ப்ளைண்ட் வரும். அதுங்காட்டி நீங்கள் சுத்தமான ஒரு கூலண்ட் ஆயில் வாங்கி சுத்தமான ஒரு ஆர்ஓ வாட்டருக்கு ஈக்குவலாக இருக்கிற வாட்டரை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஆர்ஓ வாட்டர் தான் யூஸ் பண்ணோம். அதுவும் நீங்கள் வண்டியை ரன்னிங்கில் விட்டு அதுக்கப்புறம் ரேஸ் பண்ணதுக்கப்புறம் அது ரொம்ப தண்ணி உள்ளே எல்லாம் இறங்கி ஃபிட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அளவு பார்த்து தான் தண்ணி ஊற்றணும். ஓவராகவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. அந்த பாக்ஸ் ஒன்று காமிச்சனல்லவா, அந்த பாக்ஸ்லேயுமே மேக்ஸிமம் தான் இருக்கும். அந்த மேக்ஸிமத்துக்கு அளவுக்கு மீறி நீங்கள் ஊற்றிடாதீங்க. ரெண்டாவதாக வந்து பிரேக் ஆயில் ஏன்னா எஸ்டீமில் ஆகட்டும், இப்போ வர லேட்டஸ்ட் வண்டிகளுக்காகட்டும், நீங்கள் சும்மா ஒரு ஹேண்ட் பிரேக் லைட்டாக இருந்தாலே ஒர்க் ஷாப் கொண்டு வரீங்க. நானும் பல தடவை நிறையா பேர்த்து பார்த்துட்டேன்.
நானும் வந்து சரி நம்மளும் ஒர்க் ஷாப்பில் விட்டு ஆயில் சர்வீஸு ஜென்ரல் செக்கப்லாம் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் இருந்தாலும் பரவாயில்லைன்னு பிரேக் ஆயில் வாங்கியாந்து சரி நம்மளே மாற்றிடலாம் அப்படின்னு ஹேண்ட் பிரேக் சிம்பிள் எரியல. சென்சார் வண்டியிலலாம் ஒரு துளி அதாவது பிரேக் ஆயில் கம்மியானாலும் ஹேண்ட் பிரேக் சிம்பிள் காமிக்க யார் யார் வண்டியில் காமிக்குதுங்கிறத கமாண்டில் சொல்லுங்கள். அவங்க நீங்கள் பிரேக் ஆயில் வாங்கி நீங்கள் பிரேக் ஆயில் டாப் அப் பண்ணால் மட்டுமே போதும் கைஸ், அதைத்தான் நான் சொல்லுவேன். Everybody is a gangster. Till you see the monster. ஸோ கைஸ் இது சின்ன டிப்ஸ் தான். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பெரிய பெரிய ஒர்க் ஷாப்பில் விட்டு நீங்கள் பில்லை எச் பண்ணுறதுக்கு கையிலேயே நீங்களே பண்ணியிருப்ப இல்லை. இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பை, லவ் யூ ஸோ மச் கைஸ்.